எல்லாருக்கும் ஹாய். இதுதான் நான் போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ. இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் வீடியோலேயே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, துண்டு மூட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், துணி தைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஜின் மிஷினை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜின்னு, ஜாக்கி, ஜுக்கின்னு 3 பேர் இருக்குது. இது பேர் தான் வேறு, பட் எல்லாமே ஒரே கம்பெனி தான். இது வந்து பவர் பட்டன். மைனஸ் அழுத்தினா பவர் கம்மியாகும், ப்ளஸ் அழுத்தினா பவர் வந்து அதிகமாகும். ஸ்டார்டிங் ரேஞ்ச் 200, எண்டிங் ரேஞ்ச் வந்து 4000 வரைக்கும் இருக்குது. இதுதான் வந்து இருக்கிறதுலே ஹை ரேஞ்ச். இது நம்ம ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ நம்ம செஞ்சுக்கலாம். இந்த பீங்கிற பட்டன் வந்து பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நீடில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இந்த க்ரீன் கலர் ட்ரையாங்கிள் மேலே இருந்துச்சு அப்படின்னா இந்த நீடில் வந்து கேப் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போது இந்த க்ரீன் கலர் ட்ரையாங்கிள் கீழே வச்சோம் அப்படின்னா இந்த நீடிலுக்கு எந்த கேப்பும் இருக்காது. ஸோ இதை ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.